Hi guys, welcome to DRJ Vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கத்தில் வந்திருக்கோம். மடிப்பாக்கத்தில் வந்து ரக்ஷன் பேர்ட் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இது யாருதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார் விக்கேன்ட்டு. ஸோ அவரோட ஃபார்முக்கு தான் நம்ம வந்திருக்கோம். உள்ளே வந்து நிறைய பேர்ட்ஸ்லாம் இருக்குது. எல்லாம் டேம்டு பேர்ட்ஸ் தான், நம்ம கையிலையும் எடுக்கலாம். ப்ளஸ் வந்து நல்ல ஃப்ரெண்ட்லி பேர்ட்ஸு. நிறைய பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேசும், ஓகேங்களா? ஸோ அந்த பேர்டு வந்து நம்ம இந்த ஃபார்ம் நம்ம பார்க்கலாம் தான் வந்திருக்கோம். நம்ம உள்ளே போய் என்னென்ன பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குதுன்றதை பார்ப்போம், சரிங்களா? ஓகே, இது பார்த்திங்கன்னா ரக்ஷன் பேர்ட் ஃபார்ம்ஸ். இவங்க வந்து பேர்ட்ஸ் ப்ளஸ் டாக்ஸும் வந்து இது பண்ணுறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து டாக்ஸ் இவங்ககிட்ட நிறைய இருக்காது, பட் ஆனால் நீங்கள் என்ன ப்ரீட் கேட்டாலும் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி தராங்க. பேர்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா உள்ளே சூப்பராக கேஜ்லாம் போட்டு நல்லா ஃப்ரீயாக சூப்பராக வச்சுருக்காங்க. அண்டு நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. நல்ல குவாலிட்டி பேர்ட்ஸ்லாம் கிடைக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு உள்ளே போய் நம்ம என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது எல்லாமே பார்க்கலாம். இன்றைக்கி யார் யார் வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சிஸ்டர் வந்திருக்காங்க கூட, என் அம்மா வந்திருக்காங்க, ப்ளஸ் வந்து என் அக்கா பையனும் வந்திருக்காங்க கூட, ஓகேங்களா? அவர் பேர் வந்து இளமாறன். அவர் வந்து மாறன் டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனலில் வச்சுருக்காரு. ப்ளஸ் வந்து ஒரு இன்ஸ்டா பேஜும் வச்சுருக்காரு. நம்ம வந்து அந்த இன்ஸ்டா பேஜ் லிங்க்கும் நான் கொடுக்குறேன். ப்ளஸ் நீங்கள் அவரோட இதுவும் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவர் நிறைய சுட்டி ஆக்டிவிட்டீஸ்லாம் நிறைய போடுவார், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம ஃபார்முக்குள்ளே போவோம். அதுதான், அவ்வளோதான். இதுதான் என்ட்ரன்ஸ். நம்ம இப்போ போகிறோம். வாங்க, அப்படியே என் கூட வாங்க, ட்ராவல் பண்ணுங்கள். இந்த ஸ்ட்ரைட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரீட் தான் இருக்குது, ராஜபாளையம் அண்ட் ஜெர்மன் ஷெப்பர்ட், ஓகேங்களா? நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக டாக்ஸ் ப்ரீட்ஸும் அவங்க பண்ணி தராங்க. அண்ட் இதுதான் ஃபார்மோட இது. நல்லா இருக்குல்ல? நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள் ஃபார்மை. இதுக்குள்ளே போனீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பேர்ட்ஸ். இது ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பேர்ட்ஸ் தான் இருக்கும். அண்ட் நிறைய பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஆஃப்ரிக்கன் பேர்ட்ஸு, இந்தியன் ப்ரீட்ஸ் எதுவுமே கிடையாது உங்கள்கிட்ட. எல்லாமே பார்த்தீங்கன்னா லைக் அவுட் ஆஃப் ப்ரீட்ஸ் தான் இருக்குது. இப்போ நம்ம உள்ளே போய் நம்ம என்னன்றது பார்ப்போம். தூக்கிட்டேன் டென்ட்டோ, நான் தூக்கிட்டேன். இதை பாருங்கள், டென்ட்டோ சரியான கலர் கைஸ். நம்ம கலர் பாருங்களேன் எப்படி இருக்குது. கைஸ், ஆக்சுவலாக இவன் தான் பார்த்தீங்கன்னா என் காலேஜ் ஃப்ரெண்டு. நேம் வந்து விக்கி. இங்கே இவனும் வந்து ஒன் ஆஃப் இது இவனும் நல்லா மெயின்டைன் பண்ணுறான் பேர்ட்ஸ்லாம். அண்ட் இவன்ட்டு வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே பேர்ட்ஸ் பற்றி நம்ம கேட்போம். ப்ளஸ் வந்து பேர்ட்ஸுக்கு என்னென்ன ஃபீட் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து அதை எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நம்ம வாங்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா எக்ஸ்பென்சிவ் பேர்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ அதை எந்த மாதிரி நீங்கள் அழகாக மெயின்டைன் பண்ணணும் உங்களுக்கு வந்து எல்லாமே இவர் வந்து ஷோ பண்ணுவார். ஹாய் விக்கி. ஹாய். ஓகே கைஸ், நம்ம வந்து என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது எல்லாமே நம்ம பார்ப்போம். அண்ட் எங்கள் அக்கா பையன் சொன்னோம் பார்த்தீங்களா, அது ஒரு கார் பாருங்கள். இவர் தான் அந்த மாறன் டாக்ஸ். நீங்கள் வந்து இவரை இன்ஸ்டாவில் பார்க்கலாம். உங்களுக்கு இன்ஸ்டா டிஸ்கிரிப்ஷன் தரேன். இவர் வந்து செம்ம சுட்டி வீடியோஸ்லாம் போடுவார். என்ன மாறன், ஓகே தானே? ஃபாலோ பண்ண சொல்லு, ஒன்றையும் சொல்லு. ஃபாலோ பண்ணுங்க. உன் சேனல் பேர் இன்ஸ்டாவில் ஓகே கைஸ், ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம நெக்ஸ்ட்டு பேர்ட்ஸுக்கு போகலாம். ஓகே, ரெக்கார்டிங். ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம எல்லா பேர்ட்ஸ் பற்றி பார்க்கலாம், ஓகேங்களா? இதுலேருந்து நம்ம அப்படியே கவர் பண்ணுவோம். அண்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பேர்ட் இருக்குது, ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் சொல்லிட்டு. ஸோ இங்கே இருக்குது. அது வந்து நம்ம கடைசியாக என்னன்றதை பார்ப்போம், ஓகேங்களா? அதுதான் வந்து நல்லா பேசும் அந்த பேர்டு. ஓகே, இப்போ நம்ம வந்து இது ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணூரோட வெரைட்டி பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் லார்ஜாக இருப்பாங்க. கண்ணூரோட வெரைட்டி இவங்க பார்த்தீங்கன்னா நாண்டியா கண்ணூர். இவங்க நேம் பார்த்தீங்கன்னா சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் லார்ஜாக இருக்கும். இவங்க இது ஃபுல்லி டேம்டு தான். பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 months தான் ஆகுது இது. அதனால் இப்போ தான் நேற்று தான் வந்து ஆன்ஃபீடிங்கில் இருந்து இப்போது வந்திருக்காங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 1 monthல பார்த்தீங்கன்னா ஃபுல் டேம்டு நம்ம ஆன்ஃபீட்லேருந்து ஃபுல்லாக கவர் ஆகி வந்துடும். இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 40 years இருக்கும். அது 40 years. ஆமாம். சைஸ் எவ்வளோ வரும்? இது சைஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சைஸஸ் வந்து பெருசாக வரும். ஓகே, இதுதான் வந்து சைஸ். இது ஓகே ஓகே. இதோட மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல். இது இந்த பேர்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 3 months தான் ஆகுது, ஓகேங்களா? இதுக்கு என்ன ஃபீட் பண்ணுவீங்க? இது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து நட்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, ஓகே, அதெல்லாம் இப்போதைக்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதில் முஸ்லீம் வந்து இப்போ வந்து ஆன்ஃபீல்டில் தான் இருக்குது இவன். ஓகே, இவன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 month பேபி தான் அவன். எவ்வளோ நாள் வரைக்கும் ஆன்ஃபீட் பண்ணலாம் இது? இது பார்த்தீங்கன்னா ஒரு 6 month வரைக்கும் கூட பண்ணலாம். இப்போ ஆன்ஃபீடிங்னா இது டேம்டு, ஃபுல்லி டேம்டாக நல்லா நம்ம கிட்ட வந்து ப்ளேஃபுல்லாக விளையாடும். ஓகே,
இன்கேஸ் வந்து நம்ம வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ணிட்டோம் கொஞ்சம் விட்டோம்னா கொஞ்சம் கம்மியாயிடும் அதோட நம்மளோட அட்டாச்மெண்ட் அது கம்மியாகும். ஓகே ஓகே. அதனால தான் நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணுறோம். இதே வந்து ஒயிட் பேர்டுலாம் வந்து நம்ம கையிலேயே தொட முடியாது. ஓகே ஓகே. இல்லை நம்ம ஸ்டிச்சஸ் போடுற மாதிரி ஆகிடும். ஓகே அந்த மாதிரி இருக்கும். ஓகே, ஒரே ஒரு கொஸ்டின். நீங்கள் அடிக்கடி நடுவில் வந்து டெக்னிக்கலாக டேம்டுன்னு சொல்கிறீங்கல்ல, அப்படின்னா என்னது? டேம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்கில் இருந்து பேர்ட்ஸ் வந்தோடனே இன்னும் ஒரு 20 டேஸ்லேருந்து நம்ம எடுத்துருவோம். ஒரு 40 டேஸில் எடுத்துட்டு நம்மளே வந்து ஹேண்ட் ஃபீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஹேண்ட் ஃபீட் பண்ணால் தான் வந்து டேம் பேர்ட்ஸ்லாம் வந்து நம்மக்கிட்ட வந்து நல்ல ஒரு பாண்டிங்கில் இருக்கும். அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா டேம்டு பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையை வைக்க முடியாது. கையை வச்சுன்னா கடிச்சிடும். இது டேம்டுனா மீன்ஸ் நம்ம வந்து நீங்கள் பழகுறீங்க, நம்ம பழகிறதுனால அது டேம் பேர்ட்ஸ். ஓகே. ஏன்னா பிகாஸ் அந்த வந்து மாங்க் பார்க்கலாம். மாங்க்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மியூட்டேஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளூ மாங்க்கு. இதோ நான் எடுக்கிறேன். இதுவும் டேம்டு தான். இவன் பயப்படுறாங்க. எடுக்க போகிறோன்னு ஓரமாக போயிட்டாங்க. ஓகே, அதுலேயே அதோ கீழே இருக்குது பாருங்கள். இதுவும் சேம் தான்ல? ஆமாம், இதுவும் சேம் தான். இவன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த் தான் ஆகுறான். இவனும் வந்து ஃபுல் டேம்டு தான். டேம் மீன்ஸ் இந்த மாதிரி பிளேஃபுல்லாக நம்ம கிட்ட வந்து விளையாடுவாங்க. இதே மாதிரி இவன் பார்த்தீங்கன்னா டாக்கிங் எபிலிட்டி உள்ள பேர்டு இவன். ஓ, இது ஓகே. ஆனால் கோல்டு கிடைச்சா மட்டும் கிடைக்கும். அதனால பார்த்துக்கணும். பர்டிகுலராக கோல்டு மட்டுமா? ஆமாம், அவனுக்கு வந்து கண்ணில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வந்து அது இதுவாகுது, ஷேட் ஆகுதுல்ல, அதனால வந்து கடிப்பான். அது இந்த ப்ரீடே இப்படி தானா இல்லை இந்த பர்டிகுலர் பேர்டா? இந்த பர்டிகுலர் பேர்ட் மட்டும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. இங்கே பாருங்க கைஸ். கிடைக்குது. இது பண்ணால் கிடைக்காதான். அது கிளிப்ஸ்க்காக நம்மளை பிடிக்கும். இதோட ஃபெதர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சில்வர் ஃபாயில் போட்ட மாதிரி இருக்குது. அதுவும் வந்து இதுதான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃப் மவுண்ட் கண்ணூர். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேரஸ்ட் ப்ரீட் தான். இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அது க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃபெதர்லலாம் வந்து எல்லோ கலரில் இருக்கும் உங்களுக்கு பார்த்த. அதேமாரி இங்கே மட்டும் ரெட் கலரில் சிங்கில் இருக்கும். இவனும் டேம்டு தான். இவனும் டேம்டாக இருக்கிறதும் இல்லாதான் நம்ம கையில் தான். ஆமாம். இப்போ இதே வந்து வைல்டாக மாறும். வைல்டாகவே நம்ம எடுக்கல. அதுதான், இது வந்து பிடிக்கவே முடியாத அளவுக்கு கடிக்கிற மாதிரியே மாறும். நம்ம இது பண்ணுறது. ஓகே. நம்ம இவன்கிட்ட எடுக்காமல் அவன் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருந்தானா அவன் வந்து வைல்டாக மாறிடுவான். ஓகே ஓகே. இப்போ நெக்ஸ்ட் வந்து சின்னல் பேரட் பார்க்கலாம். இது வந்து நானே வெளில எடுக்க போகிறேன். ஓகேங்களா? என்னடா இப்படி கடிக்குது கடிக்குது கைஸ். இது கடிக்காதுன்னு சொல்லி போய் சொல்லிட்டாங்க. கடிக்காது. இப்போ நியூவாக இருக்கிறதுனால அதனாலயா அது கொடுத்த ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா பல வருஷமா எல்லாரையும் கடிச்சா மாதிரியே கொடுத்தது. நியூவாக ஒரு ஆள் வந்திருக்காங்கன்னா ரியாக்ட் பண்ணும் போது அப்படி தான் பண்ணுவான். இன்கேஸ் வந்து அவங்க பயப்படுறாங்களா இல்லையான்னு பயந்துட்டுவான். இன்கேஸ் நம்ம பயந்துட்டோம்னா அவன் வந்து கடிக்க மாட்டான். அவன் வந்து நம்மளை இது பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அது கொடுத்த ரியாக்ஷன் சத்தியமாக 10 பேரை கடிச்சு உள்ள இருக்கிற மாதிரியே கொடுத்தது கைஸ். அதனால தான் நானும் பயன்றது உண்டு. நேம் இது வந்து கிரிம்சன் பில்லி. ஓகே. இதுவும் வந்து ஒரு கண்ணூரோட டைப் தான் இது. ஓகே. நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா பீகாக் கலரில். ஓகே. நல்லா விட்டா போதும். கலர் பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா பீகாக் கலரில். போய் பிடிச்சி வரலாங்க. பறந்து போயிட்டான் பையன். வாங்க வந்துட்டான், மாட்டிக்கிட்டாங்க. இதோட கலர் பாருங்க, செம்மையாக இருக்குது. நல்லா ரெட்டு, நல்லா பீகாக் கலரில் இருப்போம். சைடில் விங்ஸ் தாங்க. இங்கே பாருங்க, சரியான கலர் பேர்டு. பீகாக் ஃபுல்லாக ஃபுல் டேம்டு. ஃபுல் டேம்டாங்க. கையில் நீங்கள் போட்டு விளாட்லாம் அவனை பந்து மாதிரி. திருப்பி பறந்துட்டான். இதா கிட்ட போகாத பறந்துடும். பார்த்தீங்களா கைஸ்? இதுதான் என் ஃப்ரெண்டோட ட்ரிக்ஸு. எப்படி பிடிச்சா பாருங்கள். புறா பிடிக்கிறதுல கில்லி கைஸ் இவன் காலேஜ்லேருந்து. ஓகே, நெக்ஸ்ட் எது பார்க்கலாங்களா கைஸ்? நம்ம இருக்க போகிறோம் தெரிஞ்சிச்சு. அலர்ட் ஆகுறான் அவன். ஓடுறான் பாருங்கள், சரியான ஆள். எப்படி ஓடுறான் பாருங்கள். எப்படி கேமரா எடுத்துகிட்டு போகிறோமோ அது ஆப்போசிட்டாக. இப்போ பாருங்கள் ரைட் லெஃப்ட்டில் போவான். இப்போ பாருங்கள் ரைட்டில் போவான்.
பார்த்தீங்களா ரைட்டில் போகிறான் பாருங்கள், அதான் வேறு லெவலு. நெக்ஸ்ட்டு உங்களை இங்கே பார்ப்போம். பாருங்க சரியாக தான் 2 பேரும். ஹாய், நல்லா இருக்கீங்களா? இவங்க பார்த்தோன்னா ஆல்பினோ, இது பார்த்தீங்கன்னா லூட்டினோ. ஆல்பினோ லூட்டினோ. ஹாய் ஹாய் சொல்லுங்கள். ஹாய் ஹாய். இவரும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டேம்டு தான். ஓகே, நான் கையில் எடுக்கிறேன். இங்கே பாருங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக ஒயிட் கலரில் பக்காவா கலர் பார்த்தீங்களா, சூப்பராக இல்லை? ஓகே, திருப்பி உள்ளே விட்டுடலாங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா டேம்டு தான். இது பார்த்தீங்கன்னா இது வந்து லூட்டினோ பைடில் வருவாங்க. இது வந்து ஆல்பினோவில் வந்து ஒயிட் ஃபேஸ் இது. ஓகே ஓகே, வருங்க. ஓகே, இது எடுக்கலாமா வேணாம்ல? எல்லாம் டேம்டு தானே, எல்லாம் ஒரே வேறு. அதான் இதுவும் ஆக்சுவலாக ஒரே ப்ரீடு தான், ஒரே மாதிரி தான். கலர்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா இது நேம் பார்த்தீங்கன்னா ப்ளூ த்ரோட் கண்ணூர். இது ப்ளூ த்ரோட் கண்ணூர். ஓகே, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கழுத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் வரும் பாருங்க. ஓகே, இதுவும் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்கும். இது ஓகே, இதுவும் வந்து கண்ணூரில் வந்து ஒரு டைப் தான் இவங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வைல்டு இது. ஓகே ஓகே. அதனால இதுக்கு முன்னாடி எடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா டேம்டு. நான் ஆல்ரெடி சொன்ன டேம்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம கிட்ட வந்து பழகின பேர்ட்ஸ். இதெல்லாம் வந்து பழகாத பேர்ட்ஸ். நம்ம கையை விட்டோம்னா கண்டிப்பாக ஸ்டிச்சிங்கில் வாங்கிடுவோம். ஓ, இது கடிக்குமா? இது நல்லா கடிக்குமாங்க பாருங்கள், இது நல்லா கடிக்குமாங்க. ஓகே, இது அப்போ கடிக்கணும்னா நம்ம எடுக்க வேண்டாம் கையில். இப்போ வந்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணூர் பார்க்கலாம். கண்ணூர் பார்த்தீங்கன்னா பேசிக் லெவல். இது பார்த்தீங்கன்னா க்ரீன் சிக் கண்ணூர். க்ரீன்லேயே வந்து எல்லோ ஷேட் இருப்பாங்க. ஓகே, இவன் தான் கண்ணூர். இது இதுதான் வந்து பேசிக் கண்ணூர்லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். இதுலேருந்து தான் மியூட்டேஷன் வந்து டிஃபர் ஆக ஆக நம்மளுக்கு வந்து பைனாப்பிள் கண்ணூர், அதுக்கப்புறம் ப்ளூ, அந்த மாதிரி வந்து கலர்ஸ் வந்து நம்மளுக்கு டிஃபர் நிறைய ஆகும். ஓகே ஓகே, கலருக்கு தான் ரிங்ஸ் கம்மி. இது எல்லோவில் இருக்கும் ரிங்ஸ். எல்லோ. ஓகே ஓகே. நான் இதோட மியூட்டேஷன்லாம் என்னென்ன கலர் இருக்குன்ட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஆனால் பட் அது வந்து கையில் எடுக்க முடியாது, அது வந்து ஃபுல்லாக ஒயில்டு. நான் அதையும் நான் என்னென்னு காட்டுறேன். ஓகே ஓகே கைஸ், இப்போ நம்ம காக்டைல் எடுக்கலாம். இது மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்பினோவில் வந்து 5 pearl. ஓகே ஓகே, ஆல்பினோவில் 5 pearl. இதோட கொண்டை பார்த்தீங்களா கைஸ், கொண்டை வேறு லெவலில் இல்லை? காக்டைல் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச பேர்டு காக்டைல். இது எதுக்குள்ளே விடணும்? ஓகே வாங்க கைஸ், நம்மளே உள்ளே கொஞ்சம் சேஃப்டியாக இருப்போம். ஆமாம், சூப்பர். ஹாய், நல்லா இருக்கியா? ஓகே கைஸ், இப்போ இதில் இந்த பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக கேஜில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வைல்டு தான். இதெல்லாம் கையில் எடுக்க முடியாதான். இது வந்து பார்த்திங்கன்னா கண்ணூரோட மியூட்டேஷனாக, இதெல்லாம் ப்ரீடிங்காக ஒன்றா வச்சுருக்காங்க. ஸோ இது மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்கு தான். இங்கே பாருங்கள், லைனாக நிற்கிது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன மியூட்டேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து க்ரீனில் வந்து எல்லோ ஷேட் இருக்குது, பைனாப்பிள் இருக்குது. பைனாப்பிள்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹைப்பர் ரெட்டில் இருக்கும், அப்புறம் ப்ளூ க்ரீன் இருக்கும், சன்சிக் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து டைட்டூட் கண்ணூர் இருக்குது. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ளூலேயே வந்து பைனாப்பிள் இருக்குது, சின்னமன் இருக்குது. இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வைல்டு தான். இப்போ நெக்ஸ்ட் வந்து ப்ரீடிங்காக எல்லாத்தையும் விட்டுருக்கோம். நம்ம ஃப்ரீ ஃப்ளையிங்க்கு விட்டுருக்கோம். அது ஓகே, இது வந்து இது என்ன இது பார்த்தீங்கன்னா இது வந்து சன். இது ஓகே, நம்ம ஆல்ரெடி சன்னோட சிக்கு பார்த்துருப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் வந்து 2 years இல்லை 1.5 years மேலே இருக்கவங்க. உங்களுக்கு வந்து இது கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஹைப்பர் ரெட்டில் பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு ஃபுல்லாக ரெட்டு, ஃபேஸ்லாம் ரெட் வரும். இவங்களாம் நெக்ஸ்ட்டு ப்ரீடிங்காக நம்ம ஒன்றா விட்டுருக்கோம், காலனி செட்டப்பில் விட்டுருக்கோம். இவங்களாம் வந்து ஃபுல் டேம்டு. இப்போ கொஞ்சம் வந்து ப்ரீடிங்க்கு போட்டதுனால நம்மளை கொஞ்சம் கடிக்க ஆரம்பிக்கிறான். ஆனால் எடுக்கலாம் வேணாம். இவன் பேர் டின்ட்டு. ஆமாம், இண்டோர் நல்லா ஃப்ளை பண்ணுவான் கைஸ். ஆனால் ஆக்சுவலாக இது இந்த பேர்டோட சைஸே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது கைஸ், சரியான சைஸ் பேர்டு. அதே மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது இந்த பேர்டு ஆக்சுவலாக.
இந்த பேர்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா கிட்ஸ்லாம் அவ்வளோ லவ் பண்ணுவாங்க. ஏன்னா அதோட கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ கலராக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ கலர் நல்லா டார்க்காக ஆரஞ்செலாம் நல்லா எடுத்து கொடுக்குது. லைட்டாக கொஞ்சம் ஃபேடான கலர் கூட இல்லை, நல்லா பளிச்சுன்னு இருக்குது ஆரஞ்செலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்புறம் கைஸ் வந்துடுச்சு. இவன் பார்த்தீங்கன்னா இவன் தான் டின்ட்டு. இவன் ஃபஸ்ட்டு இன்டோர் அவுட்டோர் நம்ம கூப்பிட்டா நல்லா ஃப்ளை பண்ணிட்டு வருவான். இப்போ கொஞ்சம் மதிக்க மாட்டான், கையில் மட்டும் வருவான். பிடிக்க முடியாது, கையில் வேணால் இது பண்ணுவான். ஹாய் கைஸ், நான் தூக்கிட்டேன் கைஸ், நான் தூக்கிட்டேன் டென்ட்டோ, நான் தூக்கிட்டேன். இதை பாருங்கள் டென்ட்டோ சரியான கலர் கைஸ். நம்ம கலர் பாருங்களேன் எப்படி இருக்குது. இது சன்கனூர்னா நம்ம சன் கலரில் தான் இருப்பாங்க. எல்லோ அண்டு ஆரஞ்சு ஓகே கலரில் தான் இருப்பாங்க, அதனால தான் இது சன்கனூர். ஓகே ஓகே. டெயில் பார்த்தீங்களா கைஸ், எத்தனை கலரு சூப்பராக இல்லை. இப்போ பாருங்க கைஸ், என் காப்பு கடிக்குது. கையில் கூட இல்லை, கையில் கூட கைஸ் என் அக்கா பையன் பாருங்க கைஸ். கடிக்காது பொடியில பொடி. நீ ஒன்றுமே பண்ணக்கூடாது, நீ சைலண்ட்டாக இருந்தால் சூப்பராக பிடிக்கலாம் அதை. ஓகே, ட்ரை பண்ணு. நீ பயப்படாத கொடு. ஏன் கையை இப்படி இது பண்ணுற, பண்ணக்கூடாது. அழகாக நிற்கும், சூப்பராக இருக்கும். கடிக்காது, ஷுவராக கடிக்காது. அப்படியே போய் வரல, எதுவுமே பண்ணாத. எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா? டென்ட்டோ கேஜிகளை விட்டுடலாங்க சூப்பர். செஸ்ஸில் ஹிட் பண்ணிருக்கோம். என்ன பண்ணோம்? செஸ்ஸில் ஹிட் பண்ணு. நம்ம நெக்ஸ்ட் வந்து லவ் பேர்ட்ஸ் பார்க்கலாம். லவ் பேர்ட்ஸே வந்து ஷோ கிராஸ். ஓகேங்களா, நெக்ஸ்ட் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார், பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா மியூட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஷோ கிராஸு. இது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் லவ் பேர்ட்ஸோட பார்த்தீங்கன்னா உங்களோட இதுக்கு ஹெட்லாம் வந்து சைஸஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஓகே, ஹைலாம் ஃபுல்லாக வந்து கவரில் இருக்கும், ஃபுல்லாக ஹேர்னால. உங்களுக்கு நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தீங்கன்னா இதோட சிக்ஸ் தான் இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இது அந்த ட்ரெயிலில் இருக்கிறது. ஓகே, இவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ணு கூட திறக்கல. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 days சிக்ஸாக தான் இருப்பாங்க இவங்க. ஓகே பாருங்க சிக்ஸு. ஓகே. இது பார்த்தீங்கன்னா அந்த கிரே கலர், அந்த ஃபாதர் கலரில் தான் வந்திருக்கு. இன்கேஸ் நம்ம வந்து கஸ்டமர்ஸ் வந்து இதுக்கு எதுனா டீம்டாக வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த சைஸில் கூட எடுத்து நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம டீம்டாக கொடுத்துடலாம். இது ஓகே. இது பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் கேட்டகரி தான். இதுவும் ஷோ கிராஸ் தான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஹெட்டு சைஸு, அதுக்கப்புறம் வந்து ஹைலாம் வந்து க்ளோஸபிள் இருக்கும். ஓகே, இது வந்து ஷோஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. இப்போ நம்ம நார்மலாக வந்து அந்த டாக் ஷோ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, ஆமாம், அந்த மாதிரி வந்து இதுக்காக ஒரு ஷோஸ் நடத்துவாங்க, பேர்ட் ஷோ. ஆமாம், பேர்ட் ஷோ நடத்துவாங்க. அதில் வந்து டைலு, அதுக்கப்புறம் வந்து அது நிற்கிற ஸ்டைலு, அதுக்கப்புறம் வந்து அதோட கரெக்டாக மார்க்கிங் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்தில் ப்ளூ கலரில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எக் லைக் பண்ணி வச்சுருக்காங்க, அதனால் பாக்ஸ்குள்ளே இருக்காங்க, பானைக்குள்ளே. ஓகே, இந்த மாதிரி பார்ப்பாங்க. இது எக் லே பண்ணியிருக்குதாங்க, முட்டை போட்டிருக்கு லவ் பேர்ட்ஸ். ஸோ அதனால் வந்து உள்ளே போயிட்டு அடக்காக்குது, வெளில வராது, சேஃப்டி பர்பஸ்க்காக இருக்குது. எப்போயாவது வெளில வந்துட்டு உள்ளே ஓடிடும் போல வந்துச்சு. இப்போ கழுத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா மார்க்கிங்லாம் தெரியும். ஓகே, அதுக்கேற்ற மாதிரி பேர்ட் குவாலிட்டி வந்து இருக்கும். ஓகே பாருங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஸ்மால் கண்ணூர்லேயே பார்த்தீங்கன்னா இது பைனாப்பிள். ஓகே, இவங்க வந்து ப்ரீடிங்காக போட்டு வச்சுருக்கோம். ஓகே, இது ப்ரீடிங்காக இருக்குதாங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பாக்ஸ்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இதுதான் ப்ரீடிங் பாக்ஸ் தான். இதுதானா? ஓகே. ஸோ இவங்களுக்கு வந்து இது ப்ரீடிங் பாக்ஸு, அவங்களுக்கு அது ப்ரீடிங் பாக்ஸ் தெரியும். இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கறதுக்காக இங்கே வந்து டோர் செட் பண்ணி வச்சுருப்போம் நம்ம. ஓகே, இது ட்ரே இருக்குது இங்கே பார்த்தீங்கன்னா. இங்கே ஓகே, இது வந்து எங்கே வந்து ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நம்ம அந்த மரத்தூள் போட்டு வச்சுருப்போம். ஓகே, அப்படியே ஷேக் ஆச்சுன்னா கூட எதுவும் உடையாது, எதுவும் இதுவாகாது. ஓகே, இது வந்து இங்கே வந்து எக் லே பண்ணுறோம். இதுதான் வந்து எக் லே பண்ணுவோம் நம்ம. இதுதான் ப்ரீடிங் பாக்ஸ். இவங்க 2 பேருக்கு இது, அவங்க 2 பேருக்கு அது. கைஸ் ஆக்சுவலாக இந்த ஃபார்ம் பாருங்கள், இந்த வீடியோ ஆக்சுவலாக கண்டினியூ ஆக போகுது. லைக் இந்த ஃபார்மோட சைஸ் பார்த்துக்கோங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதை பாருங்களேன், இங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது கைஸ். ஆக்சுவலாக இங்கேயும் இருக்குது,
ப்ளஸ் வந்து அப்படியே ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான் கைஸ். இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் இருக்குது. வாங்க உள்ளேயும் நம்ம போய் பார்ப்போம். ஃபுல்லாக பேர்ட்ஸ் தான். இது எல்லாமே வந்து அதோடய சீட்ஸு, அதோடய ஃபுட்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ளஸ் வந்து உள்ளேயும் போனீங்கன்னா உள்ளேயும் நிறைய கேஜ் அடித்து நிறைய பேர்ட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்கேஸ் பேர்ட்ஸ் லவர் யாராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இவங்களை விசிட் பண்ணுங்கள். நான் இவங்களோட லொக்கேஷன் அண்ட் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கனு. ஓகே. ஆஃப்ரிக்கனில் பார்த்தீங்கன்னா 2 டைப் இருக்குது, ரிங்கு அண்டு நான் ரிங்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து நான் ரிங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலனி பிரீட் தான் போட்டிருக்கோம். இது உள்ள பானையில் செட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக பேர்ட்ஸ் இருக்குது, பானையிலையும் இருக்கும், எக்லாம் லேக் பண்ணியிருக்கோம். பாருங்க கைஸ், அங்கே ஒரு பேர்டு இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே 2-3 இருக்குது, இந்த பானை மேலெலாம் இருக்குது. எல்லாம் பயப்படுறாங்க கைஸ். நம்ம உள்ளே கேமரா எடுத்துகிட்டு போனோம், நம்ம வெளிலேருந்தே பார்ப்போம், பாவம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. சரியான செட்டப் கைஸ். நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்தால் ஜாலியாக பார்த்து தூங்கலாம். அருமையாக இருக்குது செட்டப். ஒரு எத்தனை பானை, 1 2 3 4 5 6 பானை இருக்குது கைஸ். மேலே கீழேயும் இருக்கா? கீழே வந்து இது வந்து லவ் பேர்ட்ஸ். இது நம்மக்கிட்ட வர சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் போட்டுட்டு ஃப்ரீ ஃப்ளைங்க்கு விடுவோம். இது வந்து நல்லா ஃப்ரீ ஃப்ளை ஆகிட்டு நல்லா சாப்பிட்டதுன்னா அதுக்கப்புறம் அது ப்ரீடிங் டைமில் வந்து நம்ம எடுத்து ப்ரீட் பண்ணுவோம். அது ஓகே ஓகே. இதில் வந்து எல்லாம் வந்து எல்லா டைப்ஸும் வந்து கலந்து இருக்கும். அது ஓகே ஓகே. இந்த பாருங்க எத்தனை உட்காந்துருக்கு, நிறைய லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் நம்ம நார்மலாக இங்கே கிடைக்கிற லவ் பேர்ட்ஸா இல்லை இதுவும் டிஃப்ரெண்ட்டா? இங்கே கிடைக்கிறது அது இங்கே நார்மலாக. ஓகே ஓகே. ஓகே நெக்ஸ்ட்டு நம்ம உள்ளே போகலாம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்ட்ஸ் இருக்குது கைஸ். வாங்க. லைட்டு படப்படுறாரு கைஸ். ஓகே வாவ். இதை பாருங்க கைஸ், எவ்வளோ பெரிய கேஜ், எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள் கேஜ். இதெல்லாம் நல்லா ஃப்ளை பண்ணோம் வச்சுருந்தோம். இது ஃபுல்லாக கண்ணூர் இருந்தது. ஓகே. கஸ்டமர் கேட்டதுனால ஒரு 40 பீசஸ் நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். ஓ 40 பீஸ் கண்ணூர் இருந்தது கைஸ். இதில் எல்லாமே சேல் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரீயாக ஃப்ளை பண்ணோம். அதோட அந்த லைக் கூண்டில் இருக்க ஒரு இது தெரியாது அது எங்களுக்கு. நல்லா ஜாலியாக பறந்துட்டுருக்கோம். எவ்வளோ பெரிய ஸ்பேஸ் பாருங்கள். ஏன்னா இப்போ இவர் நிற்கிறாரு, இவரே செம்ம ஹைட்டு, இவருக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டு இருக்குது. நல்லா பெரிய கேஜ். 7 ஃபீட் இருக்கும். 7 ஃபீட் அங்கே இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ ஹைட்டு கேஜ். அப்பா. ஸோ கஸ்டமர் கேட்டதுனால ஃபுல்லாத்தையும் கொடுத்ததுனால காலியாக இருக்குது. ஓகே. இதுலேயும் அதில் என்னது, இது வந்து ப்ரீடிங் பாக்ஸு. இது உள்ள ப்ரீடிங் செட்டப்போடு இருந்தது. அங்கே பாருங்கள் ப்ரீடிங் பாக்ஸ். இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நான் ஆல்ரெடி ஆஃப்ரிக்கன் சொன்னேன். ஆஃப்ரிக்கனில் வந்து 2 டைப்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து நான் ரிங்கு, இது பார்த்தீங்கன்னா ரிங்கு. எல்லாம் வந்து ப்ரீடிங்கில் இருக்காங்க. அதனால் வந்து எல்லாம் நெக்ஸ்ட் பாக்ஸில் இருக்காங்க. நெக்ஸ்ட் பாக்ஸில் இருக்காங்க. நான் இதை காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஹையில் 4 கலர்ஸ் வருதுல்ல இது? ஆமாம். ஹையில் பார்த்தீங்கன்னா சொன்னல ரிங், ஒரு ஒயிட் கலர் ரிங் மாதிரி தெரியும். ஓகே ஓகே. ஆனால் இதில் தெரியல, ஆனால் வெளில எடுத்தால் நல்லா தெரியும் போல். ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம கண்ணூரோட ப்ரீடிங் செட்டப். இது ஃபுல் பேர் இருக்குது கைஸ், நிறைய பேர்ட்ஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாக ப்ரீடிங் வச்சுருக்கோம். இது எல்லாமே ப்ரீடிங் பாக்ஸ். 1 2 3 4 எல்லாத்துக்குமே ப்ரீடிங் பாக்ஸ் இருக்குது. இதில் எல்லா மியூட்டேஷனும் இருக்குது. ப்ளூ, க்ரீனு, பைனாப்பிள். ஓகே. அந்த மாதிரி எல்லா மியூட்டேஷனும் இருக்குது. ஓகே ஓகே ஓகே. பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு முன்னாடியே ஒன்று இருக்குது பாருங்கள், இங்கேயும் இருக்குது. இது என்ன வெரைட்டிஸு? இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஷோ கிராஸ். நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து ஷோ பார்த்தோம். இது வந்து ஷோ கிராஸ். இது ஷோ கிராஸ். அங்கே இதுலேயும் லவ் பேர்ட்ஸ்லேயே இது வந்து ஷோ கிராஸ். ஓகே ஓகே. இது ப்ளூ கலர் லவ் பேர்ட், ப்ளூ கலர். ஓகே வாங்க நம்ம இல்லை. ஓ இதெல்லாம் ப்ரீடிங் பாக்ஸ் சேலம் பண்ணுறீங்க? இது பாருங்க கைஸ், இதெல்லாம் நம்ம கடைசியாக பார்க்கலாம் கைஸ். இது என்னென்ன இவங்க சேல் பண்ணுறாங்க, உங்களுக்கு பேர்ட்ஸுக்கு என்னென்ன தேவை எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட இருக்குது. இந்த ஃபார்முக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பேர்ட்ஸுக்கு என்னென்னலாம் தேவையோ மொத்தத்தையும் நீங்கள் அள்ளிட்டு போய்ட்டு வீட்டில் ஒரு ஃபார்மே வைக்கலாம். இவங்களோட பெரிய ஃபார்மாக வச்சு இவங்களுக்கே நீங்கள் ஒரு சேலஞ்ச் வச்சிடலாம்.
நெக்ஸ்ட் என்ன பேர்ட் பார்க்கலாம்? நம்ம ஆல்ரெடி இதெல்லாம் டேம்டு வந்து நம்ம எப்படி டேம்டுலாம் சொல்லியிருக்கோம், அது எப்படி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி எந்த சிக்கில் இருந்து இப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட சிக்ஸ்லாம் இருக்குது. ஓகே, கொஞ்சம் அந்த சிக்ஸ்லாம் நான் காட்டுறேன். ஓகே, இந்த பாருங்க கைஸ், இதெல்லாம் வந்து டேம்டு தான். இது சிக்கில் இருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது வந்து இதெல்லாம் வந்து ஃபெதர் வந்துருச்சு. நம்ம எடுத்து மதர் ஃபீட்லேருந்து எடுத்து சின்னதாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபெதர்லாம் இருக்காது அப்போல்லாம். அதிலேருந்தே நம்ம தனியாக எடுத்து ஹேண்ட் ஃபீட் பண்ணுறோம். ஹேண்ட் ஃபீட் பண்ணனால தான் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டேம்டாக நம்மளுக்கு வரும். அப்படி இல்லைன்னா எல்லாம் வைல்டாக மாறிடும் அது. ஓ, ஓகே, ஓகே. இது எத்தனை மந்த்து? இது எவ்வளோ டேஸா மந்த்தா? இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த் ஆகுது. 2 மந்த் ஆகுது. இது கொஞ்சம் வந்துருச்சு ஃபெதர்லாம் கொஞ்சம் இன்னொரு 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க செல்ஃப் ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. செல்ஃப் ஃபீடாக அவங்களே சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. என்னென்ன தேவைன்றது இவங்களுக்கே தெரியுமா. 2 மந்த்ஸ் சிக்கு கைஸ். இது குட்டி. இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மந்த்து தான் ஆகுது. இப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃபெதர்லாம் வருது. அந்த ஒயிட் கலரோட அந்த இதெல்லாம் போயிட்டு. ஓகே, இது ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங் வந்து இந்த கலர் தான் இருக்கும். இந்த ஒயிட் கலர்லாம் உங்களுக்கு வந்து உதிரி ப்ளஸ் வந்து நியூ ஃபெதர் உங்களுக்கு வந்து இதான் ரைஸ் ஆகும். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் ரைஸ் ஆகும் கைஸ். ஸ்டார்டிங்கில் என்னடா இது இந்த கலரில் இருக்குன்னு நினைக்கக்கூடாது. இவங்களோட க்ரோத்துக்கு அப்புறம் தான் இவங்களோட கலர் அண்ட் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக தெரியும் கைஸ். ஓகே, இது வீட்டிலே இந்த மாதிரி வச்சிடலாமா? ஒன்றும் ஆகாது, வீட்டிலே இருக்கும். நம்ம இது வீட்டில் தான் வச்சுட்டு அது கரெக்டாக ஒரு டெம்பரேச்சர் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஓகே, ஓகே, 30, 40 அந்த மாதிரி. ஓகே, ஓகே. நெக்ஸ்ட் இங்கே பாருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பேர்ட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நேம் வந்து லாரி கேட். இது லாரி சரியா எனக்கு இது சிங்கப்பூரில் ஒரு பெரிய இதில் நான் பார்த்துருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது ரெயின்போ. இதுலேயே உங்களுக்கு ரெயின்போ கலர்ஸ்னாலே நல்லா தெரியும். மல்டி கலர்ஸ், நிறைய கலர்ஸ் வரும். இது ஓகே. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணிவிட்டு இருக்கும். இது இன்னும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸில் இவங்க நல்லா ரெடி ஆகிடுவாங்க. இது எத்தனை மந்த் ஆகுது? இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 மந்த்து தான் ஆகுது. இது ஓகே. ஆக்சுவலாக கைஸ் இது என்ன பேர்டுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் வந்து ஒரு சென்டோசான்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா, சென்டோசான்ற இது பக்கத்துலேயே ஒரு பேர்ட்ஸ் பெரிய கேஜ் இருக்கும். எப்படின்னா அண்ணாநகர் டவர் எவ்வளோ பெருசு இருக்கும் அவ்வளோ பெரிய கேஜ் இருக்கும். அது ஃபுல்லாக thousands ஆஃப் பேர்ட்ஸ் இருக்கும். அது பேரே லாரி தான், LORRY. கையில் வந்து ஒரு லெமன் ஜூஸ் கொடுப்பாங்க. ஸோ அந்த லெமன் ஜூஸ் எடுத்துகிட்டு நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா உங்களை சுற்றி ஒரு 70-80 பேர்ட்ஸ் வந்து உட்காந்து குடிக்கும். அந்த ப்ரீடு தான் இது ஆக்சுவலாக சிங்கப்பூர் ப்ரீடு லாரி. இது பார்த்தீங்கன்னா லாரி வந்து இது சீட்ஸ்லாம் எதுவும் சாப்பிடாது. இது ஃபுல்லாக வந்து ஃப்ரூட்ஸு, ஜூஸு, ஓகே, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் மட்டும்தான் இவங்க, லிக்விட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் இவங்க வந்து சாப்பிடுவாங்க. அதர்வைஸ் வந்து வேறு எந்த ஃபுட்டும் சாப்பிட மாட்டாங்க இவங்க. ஓகே, ஓகே. இது வந்து இப்போது 6 வந்து க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 1 வீக் 2 வீக்ஸில் வந்து வெளில வந்துடுவாங்க. ஓகே, ஓகே. ஓகே, அண்ட் இது பாருங்கள் நீங்கள், இதே பாருங்கள். இதுலேயே வந்து நம்மக்கிட்ட நிறைய டைப்ஸ் இருக்குது. இது வந்து ரெட் கலர் லாரி. இதுலேயே வந்து நிறைய மியூட்டேஷன் இருக்குது. ரெட் லாரி இருக்குது, பிளாக் இருக்குது, டஸ்கி இருக்குது, அந்த மாதிரி வந்து லாரி இருக்குது. ஓகே, ஓகே. இது பார்த்தீங்கன்னா இது லாரி பார்த்தீங்கன்னா 2 lakhs 4 lakhs வரைக்கும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. 4 lakhsன்றது ஒரு சிங்கிள் பேர்டா? சிங்கிள் பேர்ட் 4 lakhs அங்கே. இது ஸ்டார்டிங். இதெல்லாம் வந்து மரத்தூள். இது மரத்தூளில் போட்டு வச்சுருக்காங்க. சப்போஸ் அது வந்து சாஃப்ட்டுக்காக அடி பண்ணக்கூடாது, ப்ளஸ் வந்து அது தூங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். அதுக்கு வந்து எதுவுமே டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஏன்னா நீங்கள் ஹார்டாக எதாவது போட்டு வச்சிங்கன்னா அதோட நெயில் வந்து ஏதாச்சும் இதாகும். ஏன்னா 6க்கு வந்து தெரியாது குட்டிக்கு எப்படி நடக்கணும் என்னன்ட்டு. ஸோ இதுனா அவங்களுக்கு எந்த ஒரு எஃபெக்டும் ஆகாது. ஓகே, பார்த்தீங்களா இவங்க ஆக்சுவலாக ரொம்ப இந்த குட்டியிலேருந்து அவங்களே வந்து ப்ரொடெக்ட் பண்ணி விற்கிறாங்க. ஸோ அதனால தான் இவங்ககிட்ட இருக்க ஒரு பெனிஃபிட்டு. நல்லா ஹெல்த்தியாகவும் கிடைக்கும். ஏன்னா எந்த இதை பற்றி வேணுமோ நீங்கள் வந்து லைக் இவங்ககிட்டே கேட்டுக்கலாம் ஃபர்தராக. ஏன்னா இவங்க சின்னதுலேருந்து பண்ணுறாங்கன்னும் போது லைக் அவங்களுக்கு தெரியும் அதோட மெயின்டெனன்ஸ் எப்படி அப்படின்றது. இன்கேஸ் ஏதாவது டவுட் இருக்கா, நீங்கள் பேர்டு வாங்கிட்டு போயிட்டீங்க, ஒரு அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ஃபீல் ஆகும். ஸோ இவங்ககிட்டே நீங்கள் கேட்டிங்கன்னா கூட இவங்க அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்னென்ன பண்ணலாம், அது எப்படி மெயின்டைன் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா ஒரு அட்வைஸும் கொடுப்பாங்க. ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கலாம் கைஸ். கிரே பேரட் பாருங்க கைஸ், இதுதான் கிரே பேரட். இங்கே இருக்கிறதுல பெரிய பேர்டு தான். இது வந்து ஒரு சிக்கு, இது 3 months சிக்கு. அண்ட் இவன் பார்த்தீங்கன்னா அது இருக்கான் பாருங்கள், இவன் வந்து 4 years கைசிங்க. இங்கேயே ஒரு 1.5 years இருக்கான். வெறும் ப்ரீடிங்க்கு மட்டுமே வந்து இது பண்ணுறாங்க. இவன் தான் ரொம்ப பேசுவான். ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, லைக் ஒரு பேர்டு வந்து பேசுவோம் உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்ட்டு. அந்த பேர்டு அதுதான். இவன் எப்படின்னா தனியாக
தனியாக இருக்கும்போது நிறைய வேர்ட்ஸ் வந்து கேதர் பண்ணி பேச ஆரம்பிப்பான். லைக் 3 முழு பாட்டு கூட பாடக்கூடிய நாலேஜ் இருக்குது இந்த பேர்டுக்கு. அண்ட் வந்து லைக் உங்கள் ஃபோனோட ரிங்டோன்லாம் அழகாக வந்து மைண்டில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் இருக்கீங்களோ அது ஆக்சுவலாக அதோட மைண்ட் செட்டில் தான் பேசும். ப்ளஸ் எல்லாம் நீங்கள் கேட்குறீங்கன்னா அது அவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அவங்களோட மைண்ட் செட்டு பேர்டும் மனுஷன் மாதிரி தான். அவங்க பாட்டு ஃப்ரீயாக இருக்க டைமில் பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுவாங்க. உங்களோட ஃபோன் ரிங்டோன்லாம் ஆக்சுவலாக என்ன சவுண்டில் வருமோ அவ்வளோ சூப்பராக பண்ணுவான். ப்ளஸ் வந்து இப்போ கொஞ்ச நேரமாக பேசியிருந்தான், என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தான். அவ்வளோ இப்போ வந்து 4 பேர் பேசுகிறாங்க. இப்போ நான் வந்து ஹலோ சொல்கிறேன், இன்னொருத்தவங்க ஹலோ சொல்கிறாங்க. ஒரு ஹலோவாக சொல்ல மாட்டான், 4 வகையாக அவங்களோட டோனில் வந்து அவன் பேசுவான். அவ்வளோ கிளவரான பேர்டு இவன். 4 இயர்ஸ் ஆகுது கைஸ். கிங் மாதிரி இருக்கான் பாருங்கள் ரோசப்பில் எவ்வளோ பெருசு இருக்கான் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக நான் கை வைக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள். நிறைய நல்ல ஒரு இது கத்திரிச்சா பைண்டியா சரியான சவுண்டு வரும் லைஃப் இவன் கற்றுனா. அதோட குட்டி தான் இது. லைக் ஒரு 3 months ஆகுது. இது நம்ம முடிஞ்ச கையில் எடுத்து பார்க்கலாம். எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நவரிலா பயப்பட போகுது. ஆக்சுவலாக பேர்ட்ஸ் வந்து நீங்கள் பயம் இல்லாமல் எடுக்கணும். ஃபஸ்ட்டு உங்களை டெஸ்ட் பண்ணணும் பேர்ட்ஸை நீங்கள் பயப்படுறீங்களான்ட்டு. நீங்கள் பயந்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டம் காட்டும். அப்படி நீங்கள் பயப்படல அப்படின்னா உங்கள்கிட்ட அது வந்துடும். ஸோ பேர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான். இப்போ பாருங்கள் வந்துட்டான் பாருங்கள் வெளில எவ்வளோ ப்ரெஷர் இருக்கான் பாருங்கள் சூப்பராக. இப்போ பார்த்தீங்கன்னா கிரே பேரட்லேயே வந்து 2 டைப் இருக்குது. ஓகே. ஒன்று வந்து காங்கோ, இன்னொன்று சிம்னி. இது வந்து காங்கோ. இது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஹியூஜாக இருக்கும். அது ஓகே. காங்கோ டிம்னே பார்த்தீங்கன்னா சைஸஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா இவனோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 years இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப்டர் நம்ம மெயின்டெனன்ஸ் என்ன பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இவன் வந்து இருப்பான். ஓகே பார்த்தீங்கன்னா 60 years இருப்பான். லைக் ஒரு ஆவரேஜாக ஒரு மனுஷன் எவ்வளோ நாள் வாழ்கிறானோ அவ்வளோ நாள் வாழ்றது இந்த பேர்டு. இன்னும் நீங்கள் நல்லா பர்ஃபெக்டாக வச்சிங்கன்னா அதோட மினிமமே பார்த்தீங்கன்னா 40 years. ஸோ நீங்கள் 40+ நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. அழகாக நீங்கள் நல்லா பக்காவாக நீங்கள் வச்சுருந்தீங்க மெயின்டைன் பண்ணிங்கன்னா 40 60 years 70 years வரைக்கும் வந்து இருக்குமா. லைக் நம்மளே வந்து இப்போ இந்த காலத்துலலாம் வந்து நிறைய லைக் டிசீஸ் வருது. 60 years 70 years நினச்சி பாருங்கள். மெயின்டெனன்ஸ் மட்டுமே முக்கியம். அழகாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிங்க கற்றுக்கிட்டிங்கன்னா சூப்பராக பண்ணலாம் கைஸ். க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல வேர்ல்டுலேயே வந்து நல்ல இன்டெலிஜென்ட் பேர்டு, நல்லா டாக்கிங் எபிலிட்டி உள்ள பேர்டு இவன். இவங்க பார்த்தீங்கன்னா ஃபுட்ஸ்லாம் எப்படி பார்த்தீங்கன்னா இவங்க மார்னிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவாங்க. ஓகே. அதுக்கப்புறம் வந்து நட்ஸு சாப்பிடுவாங்க. ஓகே. அப்புறம் வந்து ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இவங்க சாப்பிடுவாங்க. ஓகே. ஓகே. நல்ல ஃப்ரெண்ட். மீட்லாம் எந்த பேர்டும் சாப்பிடாது இல்லை? மீட்லாம் சாப்பிடாது கைஸ். பயப்படாங்க. இவங்களாம் சாப்பிட மாட்டாங்க நம்ம கிட்ட பேர்ட்ஸ் எதுவும். ஓகே. ஓகே. ஆனால் மீட்லாம் சாப்பிடும் இல்லை வெளில வயலில் இருந்தால் வைல்ட் பேர்ட்ஸ் சாப்பிடும். ஆனால் இது வந்து நீங்கள் கையிலையும் எடுத்து இந்த டேம்டாகவும் வளர்க்கலாம், வைல்டாகவும் வளர்க்கலாம். நம்மளை பொறுத்து தான் இந்த பேர்டும் இல்லை. இவங்ககிட்ட என்ன மாதிரி பாண்டிங்கில் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ஓகே கைஸ். இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர்ட்ஸோட ஃபுட்டு என்னென்ன இருக்குது, ப்ளஸ் இவங்க என்னென்ன சப்ளிமெண்ட்ஸ்லாம் பேர்டுக்கு விற்கிறாங்க அது எல்லாமே நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா இது வரைக்கும் இது எல்லாமே ஃபுல்லாக நீங்கள் இங்கே சப்போஸ் பேர்டு வாங்கினீங்கன்னா கூட என்ன ஃபீட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது. பட் ஆனால் இவங்ககிட்ட அதுக்கும் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் அந்த ப்ராடக்ட்டுக்கு போவோம். ஓகேங்களா? வாங்க ப்ராடக்ட் இப்போ என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்ஸுக்கு வந்து காமனாக எல்லா ஃபுட்ஸும் வந்து நம்ம வந்து சீட்ஸ் தருவோம். ஓகே. இதில் வந்து சன்ஃப்ளவரு ஓகே. இந்த மாதிரி வந்து ஒரு 10 வெரைட்டிஸ் மேலே இருக்கும். 10-15 வெரைட்டிஸ் இருக்கும். ஓகே. இதெல்லாம் வந்து கரெக்டான ரேஷியோ போட்டு ஒரு 1 kgயில் வந்து நம்ம பேக் பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் வந்து நம்ம கொடுக்குறோம். அது இல்லாமல் வந்து நம்ம பேர்ட்ஸுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம கொடுக்குறோம். ஓகே. இது பார்த்தீங்கன்னா 1 kg கைஸ். இது வந்து மிக்சடாக இருக்குது. ஒரு 10 வெரைட்டிஸ் இருக்குது. சன்ஃப்ளவர் சீடு மோஸ்ட்டாக எல்லாமே. ஸோ இன்கேஸ் நீங்கள் வேணும்னா கூட நீங்கள் இங்கேயே கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வேணால் வெளில கூட அது உங்கள் இஷ்டம் வாங்கிக்கோங்க. அதான் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள் எத்தனை பேக்கெட்ஸ் இருக்குது பாருங்கள். இல்லை ஃபுல்லாக நம்ம ரேக் ஃபுல்லாக இருந்தது. இப்போது வந்து சாட்டர்டே சண்டேனால எல்லாம் கொஞ்சம் வந்து சாட்டர்டேனால போயிட்டு இருக்குது. ஓகே. ஓகே. இது சன்ஃப்ளவரு. நம்ம சன்ஃப்ளவர் மட்டும் வந்து பெரிய எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர். ஓகே. ஓகே. இப்போது என்னென்னா கிரே பேரட்டு, அப்புறம் மெக்கோ அதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெறும் சன்ஃப்ளவர் சீட் மட்டும் கொடுத்தாலே போதும். ஓகே. ஓகே. சின்ன சீட்ஸ்லாம் வந்து அது சாப்பிடாது. ஓகே. இது பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் வந்து ப்ரோட்டீன்ஸ் நம்ம மூக்கல்ல
இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. மூக்கல்ல பச்சை கப் மூக்கல்ல ஓகே ஓகே அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் வந்து நம்ம கரெக்டான ரேஷியோ போட்டு 1 kg இது பண்ணுவோம். இது எப்படி கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 24 hours பிஃபோர் நல்லா ஊற வச்சுட்டு இது மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு இதெல்லாமே ஊற வைக்கணுமா? அதெல்லாம் இல்லை இது மட்டும் தான் ஊற இது மட்டும் ஊற வைக்கணும். ஓகே கொடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து எதுவும் இல்லை, நம்ம குழந்தைங்களுக்குலாம் வந்து கஞ்சி மாவு தருவோம். அதுதான் சத்து மாவு கஞ்சி மாதிரி கஞ்சி அந்த மாதிரி தான் இது. நல்லா வந்து நம்மளுக்கு ப்ரோட்டீன் நல்லா இருக்கும். நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டது சத்து மாவு கஞ்சி. ஸோ அதே மாதிரி தான் இப்போ பேர்ட்ஸுக்கும் அவங்க கொடுக்குறாங்க ஹெல்த்தியாக இருக்கணும்ட்டு. நல்லா சைஸஸ் வரும், நல்லா இருக்கும். பேர்டோட சைஸ் நல்லா வருமா? ஓகே. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஆன்டிக் ஃபார்ம்லாவும் இருக்குது. இப்போது நம்ம பேர்ட்ஸ்லாம் வந்து சிக்ஸ்லாம் நம்ம எடுக்கிறோம்ல, ஆமாம், அதுக்கெலாம் வந்து ஆன்டிக் வந்து இந்த ஃபார்முலாஸ் நம்ம எந்த ஃபார்முலா வேணால் யூஸ் பண்ணலாம். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணுறோம். இந்த ஃபார்முலா தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே. இதெல்லாம் வந்து ஆன்டிக் ஃபார்முலா செக்கு கொடுக்குறது. ஆமாம், ஆன்டிக் ஃபார்முலா இது. இந்த பாருங்கள் நியூட்ரி பேர்ட். இது வந்து சிக்ஸுக்கெலாம் இதெல்லாம் வந்து சிக்ஸுக்கெலாம் வந்து கொடுக்குற இது கைஸ். ஸோ நீங்கள் குட்டி குட்டி பேர்டுக்கெலாம் வந்து நீங்கள் எல்லாமே கொடுத்துடக்கூடாது. நாங்கள் இந்த பிராண்டட்டை வந்து மார்க்கெட் பண்ணல. இது நாங்கள் இதை கொடுக்குறோன்னு சொல்கிறோம். இது வந்து நம்மக்கிட்ட இருக்குது, நீங்கள் வேணும்னா வாங்கலாம். ஓகே ஓகே. கேஜஸ் இருக்குது உங்களுக்கு. கேஜஸ் பார்த்தீங்கன்னா இது ட்ராவல் கேஜ்லாம் இருக்குது. இன்கேஸ் நம்ம வந்து ஒரு பேர்டை வந்து நம்ம வெளியில் எங்கன்னா எடுத்துகிட்டு போகிறோமோ அப்படி இல்லைனா எங்கன்னா வாங்கணும், இந்த கேஜஸ் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஒரு பெரிய கேஜஸ் வந்து எடுத்து போகாத அளவுக்கு இது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி கேஜஸ் வேணுனாலும் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 அடி கேஜில் இருந்து நம்ம கிட்ட வந்து 4 அடி கேஜி வரைக்கும் இருக்குது நம்ம கிட்ட. 4 ஃபீட்டா? ஆமாம், 4 ஃபீட் வரைக்கும் இருக்குது. நான் மேலே உங்களுக்கு காட்டுறேன் அது என்ன மாதிரி கேஜஸ். அண்ட் இந்த கேஜஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான யூஸ் பண்ணுற கேஜஸ் தான். ரொம்ப குட்டியாக இருக்கும். நீங்கள் த்ரோனில் போட்டு பேர்ட்ஸ்லாம் வளர்க்க முடியாது. ப்ளஸ் தப்பு, அது அவ்வளோ இதெல்லாம் நீங்கள் வளர்க்கக்கூடாது. இது நீங்கள் ஜஸ்ட்டு ட்ராவல் ஷாப்லேருந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற டிஸ்டன்ஸுக்கு மட்டும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் குட்டியாக தானே இருக்குது, நம்ம இதிலே வச்சு வளர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பேர்டு தான். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளை பண்ணணும். ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து லைக் அந்த மாதிரி வந்து இது குட்டி இதில் போட்டு நீங்கள் டார்ச்சர் பண்ணக்கூடாது. ஓகே. நெக்ஸ்ட்டு வேறு ஏதோ காட்டுறது பார்த்தீங்கன்னா கேஜஸ்லாம் ஆல்ரெடி சொன்னேன். இப்போ நம்மக்கிட்ட வந்து 1 ஃபீட்லேருந்து 4 ஃபீட் வரைக்கும் இருக்குது. ஓகே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கேஜஸ் தான். இது நம்ம சும்மா டிஸ்பிளேக்காக வச்சுருக்கோம். இப்போ கஸ்டமர் இந்த கேஜி தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம வந்து உள்ளே இருக்குது, நம்ம வேணால் எடுத்து கொடுத்துருவோம். அது ஓகே. இது எல்லாமே நியூ கேஜஸ் அங்கே. ஆமாம், பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை பேர்ட்ஸ். இது எல்லாமே வந்து நியூ கேஜஸ் மேலே இருக்கிறது. இது எத்தனை ஃபீட் இது? இது பார்த்தீங்கன்னா இது 2.5 2 to 2.5 2 ஃபீட் வருமாங்க இது. ஓகே. இப்போ நீங்கள் சைஸ் எந்த சைஸ் வேணுமோ பண்ணிக்கலாம்ல பெருசு சொன்னால் பண்ணி ரெடி பண்ணி தரலாம். ஓகே. இந்த பெரும் கைஸ் என்ன நான் பண்ணிகிட்ருக்கான் போட்டு இது கூட விளாட்றான். நான் பார்த்தோன்னே நல்லா மாதிரி ஓடுறாங்க. இதெல்லாம் வந்து நெஸ்டட் பாக்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்து பேர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம பாக்ஸ் இருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம லவ் பேர்ட்ஸு அதுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காக்டைலு. ஓகே. காக்டைலு, ஸ்மால் கனூரு அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். எல்லா டைப்ஸும் இருக்குது. நம்ம கஸ்டமர் வந்து என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருவோம். நம்மக்கிட்ட இது இல்லாமல் எல்லா பேர்ட்ஸும் இருக்குது. இன்கேஸ் நம்மக்கிட்ட வரும் பேர்டு உடனே நம்மளுக்கு வந்து ஆமாங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் அந்த வீடியோ பார்க்குறீங்க, இங்கே இத்தனை பேர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் நாளைக்கே வேணும்னா அது எப்போ சேல் ஆகும்னு தெரியாது. டக்குன்னு மூவிங் ஆகிட்டே இருக்கும். எந்த பேர்டு வேணாலும் நம்ம. ஆனால் நீங்கள் லைக் ஒரு பேர்டு லைக் பண்ணுறீங்க, அதுதான் வளர்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா சொன்னீங்கன்னா அது கன்ஃபார்மாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பேர்டு இருக்குமா என்னன்னு தெரியாது. ஏன்னா இங்கே டெய்லி மூவ்மெண்ட் தான். ஈஸியாக உங்களுக்கு வந்து சேல் ஆகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி இங்கே வந்துட்டு இந்த பேர்ட் நீங்கள் காமிச்சிங்க இல்லைன்ற மாதிரி கேட்காதீங்க. நீங்கள் ஆனால் அதே பேர்ட் நீங்கள் சொல்லுங்கள், சூப்பராக நல்லா பக்காவான இதில் உங்களுக்கு எடுத்து தருவாங்க. ஓகேங்களா? அண்ட் இந்த இதெல்லாம் கூட நெஸ்டிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி பேர்ட்லேருந்து பெரிய பேர்டு வரைக்கும் எல்லாத்துக்குமே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது நெஸ்டிங் பேர்ட். இன்னையோட வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பேர்ட் ஃபார்ம் பார்த்துருப்பீங்க. இந்த பேர்ட் ஃபார்மோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ரக்ஷன் பேர்ட் ஃபார்ம். இது வந்து எங்கே இருக்குது இந்த பேர்ட் ஃபார்மு? கரெக்டாக அட்ரஸ் சொல்லிடுங்க. இது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆதம்பாக்கம் மெட்ரோ, அது நியர்பையில் தான் இருக்குது. ஒரு 5 minutes வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஓகே. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரோ பிரியாணி சென்டர் இருக்குது. ஆமாம், லேண்ட்மார்க்ஸ் கூட நீங்கள் நைட் பிரியாணி இருக்குது பார்த்தீங்களா, ப்ரோஸ் பிரியாணி. அந்த ப்ரோஸ் பிரியாணிக்கு பக்கத்து தெருவில் தான் இருக்குது. ஓகேங்களா? இல்லை, பக்கத்து பில்டிங் தான். பக்கத்து பில்டிங்கா? ஓகே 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 கைஸ், நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ஓகேங்களா? பாய் பாய்.
ஓகே கைஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட ஆடியோ வந்து சரியாக ரெக்கார்ட் ஆகலை, அதனால் நான் செல்ஃப் ஆடியோ கொடுத்துக்கிறேன். ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சேல் பண்ணுறதுக்கான யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் டன்ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கூட நீங்கள் புக் பண்ணிங்கன்னா கூட இந்த மாதிரி பாக்ஸில் போட்டுட்டு அவங்க வந்து உங்கள் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? நீங்களே கூட செல்ஃபாக புக் பண்ணிக்கலாம், ஆர்எல்ஸ் வந்து அவங்களே கூட உங்களுக்கு புக் பண்ணுறாங்க. ஓகே, பை பை, see you in next vlog.